ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு HBHோட ஐம் லோகேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நார்மல் ஒயிட் ஃபின்ச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்க. அடுத்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர்லேயும் ஃபான் கலர்லையும் மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறோன்னு சொல்லி தான் இந்த வீடியோஸில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்ரா ஃபின்ச்சஸ் நார்மல் மியூட்டேஷன்ஸ் இருந்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீக் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலரில் இல்லை டார்க் ஆரஞ்சு கலரில் இருந்தால் மேலுன்னு சொல்லுவாங்க. லைட் ஆரஞ்சு கலரில் லைட் எல்லோ கலரில் இருந்தால் ஃபீமேல்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லையோ இல்லை ஆரஞ்சு கலர்லையோ இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா மேலுன்னு சொல்லுவாங்க. ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னத்தில் ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா மார்க்கிங் எதுவும் இருக்காது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பாயிண்ட் வந்து வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேல் ஃபீமேல் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே மார்னிங் 10 o'clock வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிசீவ் ஆயிரும். நம்ம ஃபார்மோட சேல்ஸ் அப்டேட் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க, நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா சேனலோட பயோவில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. ஃபைனலாக இந்த வீடியோட எண்டிங் கொண்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.